ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நேந்திரம் பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் 2 நேந்திர பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜாரில் 4 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். 2 ஏலக்காய் ஆட் பண்ணி நல்லா பவுடரை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு பவுலில் நம்ம அரைச்சி இந்த பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். நான் 1½ கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 கப் மைதா ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி யூஸ் பண்ணி பஜ்ஜி மாவு எப்படி கலக்கிறோமோ அந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இதில் நான் லைட்டாக சால்ட்டும் கொஞ்சமாக டர்மரிக் பவுடரும் கலருக்காக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நான் பனானாவை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம மாவில் போட்டு பெரட்டி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். சுட சுட நேந்திரம் பஜ்ஜி ரெடி. இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.